ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्णा। பார்ஷவ ஏகாதேசியின் பெருமைகளை பற்றி பார்ப்போம். பார்ஷவ ஏகாதேசியின் பெருமைகளை பற்றி பிரம்மா வைவர்த்த புராணத்தில் பகவான் கிருஷ்ணருக்கும் மகாராஜா யுதிஷ்டருக்கும் இடையிலான உரையாடலில் விவரிக்கப்பட்டுள்ளது. இந்த ஏகாதசியை பரிவர்த்தினி அல்லது வாமன ஏகாதசி என்றும் கூறுவார்கள். மகாராஜா யுதிஷ்டர் பகவான் கிருஷ்ணரிடம் கேட்டார், புரட்டாசி மாத வளர்ப்பிறையில் ஆகஸ்ட் செப்டம்பர் மாதத்தில் தோன்றக்கூடிய ஏகாதசியின் பெயர் என்ன? இந்த ஏகாதசியை எவ்வாறு அனுஷ்டிக்க வேண்டும்? இதனால் ஒருவர் அடையும் பலன்கள் யாவை என்பனவற்றை தயவு செய்து எனக்கு விளக்கமாக கூறுங்கள் என்றார். அதற்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பதிலளித்தார், ஓ மன்னா யுதிஷ்டரா, புரட்டாசி மாத வளர்ப்பறியில், அதாவது ஆகஸ்ட் மாதம் செப்டம்பர் மாதத்தில் வரக்கூடிய இந்த ஏகாதசியின் பெயர் பார்ஷவ ஏகாதசி என்று கூறுவார்கள். இந்த ஏகாதசி மிகவும் மங்களகரமானது. இது ஒருவரின் எல்லா பாவங்களையும் அழித்து முக்தி அளிக்கிறது. இந்த ஏகாதசியின் பெருமைகளை பற்றி கேட்பதாலேயே ஒருவரின் பாவ விளைவுகள் அனைத்தும் அழிக்கப்படும். இந்த ஏகாதசியை அனுஷ்டிப்பதால் அடையும் பலனை ஒருவர் வாஜ்பேய யாகத்தை மேற்கொண்டாலும் அடைய முடியாது. இந்த ஏகாதசியை ஜெயந்தி ஏகாதசி என்று கூறுவார்கள். இந்த ஏகாதசி அன்று பக்தியுடன் பகவான் வாமன தேவரை வழிபடுபவரை மூ உலக வாசிகளுக்கும் வணங்குவார். தாமரை கண்களிலே பகவான் விஷ்ணுவை தாமரை மலர் கொண்டு வழிபடுபவர் சந்தேகமின்றி பகவானின் பரமத்தை அடைவார்கள். சயனத்தில் உள்ள பகவான் இந்த ஏகாதசி அன்று இடது பக்கத்திலிருந்து வலது பக்கம் திரும்புவார். ஆகையால் பார்ஷவ பர்வர்த்தினி ஏகாதசி எனப்படும். மகாராஜா யுதிஷ்டரர் கூறினார், ஓ ஜனார்தனா, ஓ கிருஷ்ணா, உம்முடைய விளக்கத்தை கேட்ட பிறகு எனக்கு சில சந்தேகங்கள் உள்ளன. ஓ பகவானே, எவ்வாறு நீங்கள் சயனிப்பீர்? எவ்வாறு ஒரு பக்கத்தில் இருந்து மறுபக்கத்திற்கு திரும்புவீர்கள்? சாதுர்மாச விரதத்தை கடைபிடிக்கும் வழிமுறைகள் யாவை? நீங்கள் சயனிக்கும் போது மக்கள் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் ஏன் பலி மகாராஜாவை கயிர்களால் பிணைத்தீர்கள்? ஓ எனது பகவானே, இவற்றையெல்லாம் எனக்கு விளக்கி என்னுடைய சந்தேகங்களை தீர்த்து வையுங்கள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பதிலளித்தார், ஓ சிங்கம் போன்ற மன்னா, திரேத யுகத்தில் பலி என்ற என்னுடைய பக்தர் ஒருவர் இருந்தார். அசுர குடும்பத்தில் தோன்றிய போதிலும் அவர் என்னை வணங்கி பிரார்த்தித்து வந்தார். அவர் அந்தணர்களையும் வணங்கினார், மற்ற பல யாகங்களையும் மேற்கொண்டார். விரைவில் அவர் மிக பிரசித்தி பெற்ற சொர்க்கலோக மன்னனான இந்திரனை வென்று சொர்க்கலோகத்தை கைப்பற்றினார். பிறகு இந்திரன் மற்ற தேவர்கள் மற்றும் முனிவர்களுடன் என்னை அணுகினார். அவர்களின் பிரார்த்தனை இணங்கி நான் ஒரு புள்ள பிராமணர் உருவெடுத்து பிரம்மச்சாரி போல் உடையணிந்து பலி மகாராஜாவின் யாகசாலைக்கு சென்றேன். நான் பலி மகாராஜாவிடம் 3 அடி நிலத்தை தானமாக கேட்டேன். பலி என்னை 3 அடி நிலத்தை விட அதிகமாக ஏதேனும் கேட்கும்படி வேண்டினார். இருப்பினும் நான் கேட்ட 3 அடி நிலத்தையே நான் திருப்தி அடையும் நோக்கத்தை வெளிப்படுத்தினேன். மன்னர் பலி மற்றும் அவர் மனைவி விந்தியவலி எனக்கு 3 அடி நிலத்தை தானம் அளித்தனர். பகவான் வாமன தேவர் தன் உருவத்தை விரிவடைய தொடங்கினார். தன்னுடைய ஒரு அடியில் பாதாளத்தில் உள்ள 7 லோகங்களுக்கும் அடங்கினார். பிறகு வாமன தேவர் தன் 3வது அடியை வைக்க இடத்தை கேட்ட போது பலி மகாராஜா கைகூப்பி வணங்கி தன் சிரத்தை அர்ப்பணித்தார். வாமன தேவர் தன் 3வது அடியை பலி மகாராஜாவின் தலையில் வைத்தார். பலி மகாராஜாவின் வினயத்தால் நான் திருப்தி அடைந்து நான் எப்பொழுதும் அவருடன் வசிப்பதாக வரம் அளித்தேன். புரட்டாசி மாத வளர்ப்பறையில் தோன்றக்கூடிய இந்த ஏகாதசி நாளன்று பலி மகாராஜாவின் அரண்மனையில் வாமன தேவரின் திருவுருவச் சிலை ஸ்தாபிக்கப்பட்டது. பார்க்கடலில் ஆனந்த சேஷ படுக்கையில் சயன கோலத்தில் இருக்கும் என்னுடைய மற்றொரு தோற்றமும்
ஸ்தாபிக்கப்பட்டது. சயன ஏகாதசி துவங்கி உத்தான ஏகாதசி வரை முழுமுதற் கடவுள் சயனிப்பார். ஒருவர் இந்த 4 மாதங்களிலும் பகவானை விசேஷமாக வழிபட வேண்டும். ஒருவர் ஒவ்வொரு ஏகாதசியும் சிரத்தையுடன் அனுஷ்டிக்க வேண்டும். இந்த ஏகாதசியை அனுஷ்டிப்பதால் ஒருவர் 1000 அஸ்வமேத யாகங்களின் பலனை அடைவார். ஹரே கிருஷ்ணா. இவ்வாறு இந்த ஏகாதசியின் பெருமைகள் முடிவடைகின்றன. எல்லோரும் நீங்கள் இந்த ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டி பலனை அனுபவிக்க கேட்டுக்கொள்கிறேன்.